मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथान्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेशा गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् गिरिनामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा सरी आरंभिचलाम ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम सत हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபு இன்னைக்கு நம்ம இந்த அத்தியாயத்தை இன்னைக்கு முடிச்சிருவோம் அதாவது 36வது பதத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா हे राम हरे राम हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण माताजी हरे कृष्णा प्रभु சரி இந்த 36வது பதம் என்ன சொல்ல வருது பாப்போமா ஹரே கிருஷ்ணா இது யாராவது படிக்கிறீங்களா ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा प्रभु यार படிக்கலைன்னு पढ़ हरे कृष्ण प्रभु जी श्लोक 36 अर्जुन उवाच अत केन प्रयुक्तोऽयं पावं चरति पुरुषः अनिच्छन्न अभिवाष्णेय बलात् इव नियोजितः हरे कृष्ण माताजी हरे कृष्णा இந்த 36வது பதம் அர்ஜுனன் கேக்குறார் இதுக்கு முன்னாடி பகவான் ரொம்ப அழகா கர்ம யோகத்துல எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றத ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுத்தார் இல்லைங்களா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனா இப்போ அர்ஜுனன் அதுல ஒரு டவுட் வந்துச்சு அர்ஜுனனுக்கு என்னமா டவுட்னு பாருங்களேன் அர்ஜுனன் கூறினார் குலத்தவரே விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவது போல ஒருவன் பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறது அவர் கேட்கிற கேள்வி அதாவது பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறது தூண்டப்படுகிறான் விருப்பம் இல்லாவிட்டாலும் இப்ப அவரு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பாருங்க
இப்ப பகவான் வந்து ஒரு ஸ்லோகம் மூலியமாக நம்ம அழகா வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே வந்தார். 35 ஸ்லோகம் வரைக்கும் விளக்கம் கொடுத்துனார். 11ல இருந்து அப்படியே அழகா வரிசையா கொடுத்துக்கிட்டு வர்றார். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கு. இப்ப போன ஸ்லோகத்துல பாருங்களேன், தனித்தத்துவத்தோட வாழணும். எப்படி அதுக்கு என்ன சொல்ல வர்றாரு? பிறர் கடமையை நன்றாக செய்தோட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுவதால் அபாயகரமானது என்பதால் பிறர் கடமைகளை ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது சிறந்ததாகும் அப்படின்னு சொல்றாரு. இது தன்னுடைய கடமை என்ன அப்படின்னு வர்ணாசிர தர்மம் மூலியமா சொல்றாரு இல்லைங்களா? இது முந்தின பதமும் அப்படிதான். ஒரு பதமா நம்ம அழகா சொல்லிட்டு வந்தார். ஆனா இதெல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அவரு கேட்கிற கேள்வி பாருங்க, பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல நம்ம பகவான் சொல்றதே வந்து அவருக்கு வந்து ஈடுபடுத்துவது போல தெரியுதுன்றார். அப்போ ஒருவன் பாவகாரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கு இந்த விஷயத்துல? ஏன் அர்ஜுன வந்து இந்த கேள்வி கேட்டார்? இப்ப நம்ம விளக்கம் ஓரளவு சொன்னோம். ஆனா முக்கியமான சாராம்சத்தை வச்சு அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். எதை தூண்டுகிறது அப்படின்னு கேட்கிறான். எதனால் தூண்டுது அப்படின்னு கேட்கிறான். அது என்னன்னு யாராவது புரியுதுங்களா? அவன் கேட்கிற கேள்விக்கு என்ன விளக்குன்னு புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அர்ஜுனனுக்கு வந்து என்ன சந்தேகம்னா, அவருக்கு போர் செய்ய விருப்பம் இல்லை பிரபு. ஏன்னா சொந்த பந்தங்களை எல்லாம் கொல்ல வேண்டியது இருக்கே, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா பகவான் வந்து நீ சத்திரியன், உன்னுடைய கடமை வந்து போர் செய்யறது, தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு ஈடுபட்டாரு. ஆகையினால அது வந்து பாவ காரியம்னு நினைக்கிறாரு. அப்போ அது எதனால அவன் தூண்டப்படுறான்? இது மாதிரிதான் சிலர் வந்து சிலர் விருப்பம் இல்லை, ஆனாலும் வந்து இதே ஸ்கூல்லயே பாருங்களேன், குழந்தைகளுக்கு வந்து சில அவங்க பயாலஜி தான் எடுக்கணும்பாங்க. ஆனா பேரண்ட்ஸ் வந்து நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கணும் பலவந்தப்படுத்துவாங்க. ஏன்னா அது பாவக்காரியம் இல்லை, ஆனா இவங்க இஷ்டத்தை அவங்க மேல திணிக்கிறாங்க. அது அது எதனால அவங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குங்கிற எண்ணம் இருக்கும். இது மாதிரிதான் எல்லாமே நடக்குது. அது எதனால தூண்டப்படுது? சிலர் பாவ காரியங்களை செய்யறாங்களே, எதனால அப்படின்னு ஓகே ஓகே. பிரபுஜி, நான் நினைக்கிறேன் அந்த குணமாயா ஜீவமாயனால குணம் குணம் அதான் அவங்கவுங்க குணத்தை வச்சு. ஆமா, ஹரே அவங்கவுங்க கிருஷ்ணா. குணத்தை வச்சுதான் அவங்கவுங்க வந்து தொழில் எல்லாமே அமையுது. ஓகே ஓகே. நல்லா 2 பேருமே விளக்கமா இருக்கு. மாதாஜி ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அத பிரபுஜி வந்து அவரோட ஒரு ஆங்கிள் சொல்றாரு. ரொம்ப அழகா சொன்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, குணங்கள் தகுந்த மாதிரி. என்னன்னா அவர் சொல்ல வேண்டிய காரணம் பகவான் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, வர்ணங்கள் அவங்க வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி கடமை இருக்கு. அந்த கடமைக்கு தகுந்த மாதிரி கட்டுப்பாடு இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லதுன்றாரு. அதை பண்ணணும்னா நீங்க பக்தி யோகத்துல வந்தா கூட ரொம்ப அழகா ரொம்ப இயல்பா வந்துரும் அப்படின்றார். பக்தி யோகத்துல பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சு ஆன்மீகத்துல வந்து அது இயல்பா வந்துரும். பௌதிகத்துல இருக்கும்போது கொஞ்சம் கடினமா இருக்குன்னு சொல்றாரு. அப்போ பௌதிகத்துல கடினமா வர காரணம் என்ன அப்படின்னு வந்தா இங்க கொஸ்டினே இங்க. இப்ப ஆன்மீகத்துல இருக்கும்போது ரொம்ப இயல்பா வந்துரும், ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அது என்னன்றது புரிஞ்சுக்கலாம். ஆனா அது எதனால் தூண்டப்படுகிறதுன்னா பற்று. இதுதான் அதோட சாராம்சமே. அப்போ பற்றுன்னு சொல்லிட்ட பிறகு பகவான் அதுல இருந்து சொல்லிட்டே வர்றாரு, பற்றற்ற தன்மையா செயல்படு, பற்றற்ற தன்மையா செயல்படுன்றாரு. அத பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு அவர். அது உள்ளோட அர்த்தத்தை கேட்கிறாரு பகவான் கிட்ட. அதாவது ரொம்ப அழகா கேட்கிறார். இப்ப பற்றுன்னா நம்ம சாதாரணமா என்ன சொல்லுவோம்? ஒரு பொருள் மேல ஒரு ஆசைப்பட்டோம், அது பற்று, அது மோகமாகுது. பற்று மோகமாகுது. மோகம் என்ன ஆகும்? காமமா மாறுது. இந்த காமம் தான் இதுக்கு உள்ள அடிச்சுவடி. இதுதான் நம்மளை தூண்டுறது. காமம் தான் நம்ம கோபத்தை உண்டாக்கும். சாதாரணமா மோகம் வந்து என்ன இருக்கும்? ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ ஆசைப்படுறோம், அவ்வளவுதான் இல்லைங்களா? அது நம்ம லைட்டா நம்ம மைண்ட்ல மூளையில ஓகே, இது பொருள் நல்லா இருக்குப்பா, இவங்க நல்லா இருக்காங்கப்பா அப்படியும் அவங்க மேல ஒரு ஆசைப்படுறோம், பொருள் மேல ஆசைப்படுறோம். அது ஒரு மோகம். பற்று மோகம் ஆயிடும். மோகம் அடுத்த நிலையை அடையணும், அந்த பொருள் கிடைக்கணும் அப்படின்னு தேடும் போது என்ன ஆகுதுன்னா காமமா மாறுது இல்லையா? அதுதான் நம்மள டிகர் பண்ணுது, தூண்டி வருது நம்மள. அதுதான் அர்ஜுனன் கேட்கிறான். பகவான் அதுதான் விளக்கம் கொடுக்க போறார். ரொம்ப அற்புதமா கொடுக்க போறார். என்ன கொடுக்குற பாப்பா, இதோட சாராம்சம் பாருங்க. ஒருவனை பாவம் செய்ய தூண்டும் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி எது
அவன் கேட்கிற கேள்வி அதுதான். நம்மளை எது தூண்டுது? இப்ப நம்ம இந்த செயலை செய்யி, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திர சம்பிரதாயத்துல வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கடமையை நீ செய்டான்னு பகவான் வேதங்க மூலியமா சொல்றாரு. அப்ப பௌதிகத்துல நம்ம எதை தூண்டுது? நம்மள ஆன்மீகத்திலையும் தூண்டும். ஆன்மீகத்துல என்ன? சத்துவ குணத்துல இருக்கும்போது தூண்டும். அதே சுத்த சத்துவத்துல இருந்து அது எந்த எண்ணமே வராது. சுத்த சத்துவத்துல இருக்க சத்துவத்துல இருக்கிறவனுக்கு அது தூண்ட ஆரம்பிக்கும். அப்ப உயிர்வாழி உண்மையான இயற்கை என்ன? தூய மற்றும் கலங்கமற்றவன். இது உண்மையான அது ஆத்ம ரூபத்துல, அதாவது உள்ள இருக்கிற அந்தரங்க சக்தி, யோகமாயா சக்தி. எது? உள்ள இருக்கிற ஜீவாத்மா. இந்த உடல் பகிரங்க சக்தி, வெளிப்புற சக்தி. இது அழியக்கூடிய சக்தி இல்லையா? உள்ள இருக்க சக்தி எது? தூய சக்தி. அது கலங்கமற்ற சக்தி. அது யோகமாய சக்தி, பகவானுடைய அந்தரங்க சக்தி, ஜீவாத்மா. சோ அந்த செயல்பாடு தெளிவா இருக்கும். அதோட எண்ணங்கள், அதோட செயல்பாடு இப்படிதான் செய்யணும். அதே ஜட இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் கடமைகளை விட்டு விட்டு பாவம் செய்ய தூண்டு விடுகிறது. நம்மள பாவத்துல உண்டு பண்றது. அது என்னன்றதான் அர்ஜுனன் கேட்கலாம். அது என்ன அது அப்படின்னு கேட்கலாம். அப்ப அந்த சக்தி என்ன சக்தி? அது அதுக்கு பகவான் கொடுக்கிறாரு பாருங்க விளக்கம். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 37வது பதம். மாதாஜி வாசிக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 37. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ क्रोध ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாஷனோ மகாபாப்மா வித்யேனம் இஹ வைரினம். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. இங்க பகவான் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். என்ன சொல்றாரு பாருங்க. காம ஏஷ குரோத ஏஷ. அதாவது புருஷோத்தரமான ஆன முழுமுறு கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் சொல்ற இல்லைங்களா? அப்போ நமக்கு மோகம் சொல்லும் போது பற்று மோகமாவது, மோகம் காமமாவது, காமம் கோபமாவது, கோபம் வரும்போது தன்னிலை இழைக்கிறோம். நாம தன்னிலையை இழந்துடுறோம். தன்னிலை இழம்போது அப்ப என்ன ஆகும்? நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். அப்போ நாம பற்றுன்னும் போதே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ். அது பற்றுன்னும் போதே ஆரம்ப ஸ்டேஜ். அது பற்றுன்னும் போது ஆரம்ப ஸ்டேஜ் வரும்போது மோகம் ஆகும். அந்த பொருள் மேல மோகம் ஆகும். அது 2வது ஸ்டேஜ். 3வது ஸ்டேஜ் காமமா வருது பாருங்களா? அந்த 3வது ஸ்டேஜ் வரும்போதுன்னா நாமும் அவ்வளவுதான், அப்படியே அடிக்ட் ஆயிடுவோம். அதுல அப்படியே ஆயிடும். அப்ப அது என்ன குணம் மாறுதுன்னு பாத்தீங்கன்னா ரசோ குணம் மாறிடும். பேராசை குணம் வந்துடும். அது எப்படியாவது அந்த பொருளை அடைஞ்சே ஆகணும், எப்படியாவது அந்த ஜீவனை அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு குணம் வந்துடும், ரசோ குணம். அப்ப அந்த ரசோ குணத்துல திருப்பி கன்வெர்ட் ஆகுது பாருங்க. எங்க போவோம்னா தன்னிலை இழந்த பிறகு பைத்தியக்காரன் ஆயிடுவான். தன்னிலை இழந்துட்டான்னா பைத்தியக்காரன். என்ன பேசணும்னு தெரியாது. அவனுக்கு பித்து பிடிச்ச மாதிரி திட்டிங் கிடப்பாரு. யாரையாவது கண்ணு முன் தெரியாம திட்டுவாரு. என்ன பேசணும்னு தெரியாம இருப்பார். அது என்னது? தமஸ். அப்படி கன்வெர்ட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப தமஸ்ல வந்துட்டாருன்னா அது லைஃபே வீழ்ச்சி ஆயிடும். அதுதான் சொல்றாரு. இவ்வாறு எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி இதுதான். இதுக்கு ஒரு விளக்கம் பார்ப்போம். ரொம்ப அழகா பார்ப்போம். என்னன்னு பாருங்க. அன்பு மற்றும் காமம். அன்புன்றதே பிரேமம் தான். 2 விதமான நம்ம இருக்கும் சொல்ல தானம் தர்மத்துக்கு 2 விளக்கம் சொன்னோம் இல்லைங்களா? அகங்காரம், பொய் அகங்காரம் சொன்னோம். 2 விளக்கம் சொன்னோம். அதே மாதிரி அன்பு அப்படிதான். அன்புனாவே என்ன பண்ணும் தெரியுங்களா? தர்மம் கொண்டு போகும். நம்மள அன்புன்றாவே தர்மத்தை கொண்டு போகணும். அதுதான் உண்மையான அன்பு. விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கும் அன்புக்கு. விட்டு கொடுக்கிற அன்புக்கு இருக்கும். நிறைய விஷயங்கள் பேசலாம் அதை பத்தி. அதை பாத்தீங்கன்னா தெய்வீகமான அன்பு வேற, பௌதீக அன்பு வேற. பௌதீக அன்புன்றது எதிர்பார்த்து கொடுக்கறது. ஒரு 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 மாதாஜிக்கு பூ கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட எதுக்காக பூ கொடுக்குறாங்க? ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு தான் பூ கொடுக்குறாங்க. அது மோகம். அது மோகத்துல போகுது இல்லைங்களா? அது என்னது? பௌதிகத்தன்மை அது. அப்போ அன்பு மற்றும் காமம் பத்தி நம்ம விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. உண்மையான அன்பு பால் தான். அப்ப சுயநலமான அன்புன்றது தயிரா போகுது. தயிர் கெட்டு போயிடுது, பால் கெட்டு போயிடுச்சு.
அப்ப பௌதிகமான கொடுக்குற அன்பு என்னைக்குமே வந்து என்ன போகும்னா குடிச்சிரும், கெட்டு போயிடும். உண்மையான அன்பு பாலோட தான் இருக்கும். ஆனா ஒரு ஒரு டைம்ல அந்த உண்மையான அன்புன்னோட சில நேரத்துல பாலா அந்த பால் கூட தயிர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது ரொம்ப அழகா விளக்கம் படிக்கணும்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அது ஒரு உபநிஷத்துல படிச்சேன். ரொம்ப அற்புதமா இருக்கும் அதோட விளக்கம். நாம் சுதந்திரத்தை தவறாக உபயோகப்படுத்துவதால் அது என்ன ஆகுது பாருங்க, கெட்டுதான் போகும். நம்முடைய சுதந்திரம் என்ன? ஆன்மீகமா இல்லைன்னா பிரகிருதியா, அதாவது இந்த இயற்கையா, இந்த ஜட உடலா, இல்லைன்னா இந்த பௌதிகமா? ரெண்டு உலகம், பௌதிக உலகம் இருக்கு, ஆன்மீக உலகம் இருக்கு. நம்ம எதை பயன்படுத்துறோம்? ரெண்டுத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அவன் கர்மி. ஒருத்தன் ஒரே மட்டும் செயல்படுத்துறான், அவன் யாரு? விகரமா. பகவானுக்கு பக்தி கொடுக்கறான், அவன் அகர்மா. விகரமா, அகர்மா, கர்மி. அப்ப நாமெல்லாம் யாருன்னு பார்த்தா நாமெல்லாம் கருமி. நாமெல்லாம் ஒத்துக்கணும். கோயிலுக்கும் போவோம், பணமும் சம்பாதிப்போம். நம்ம கருமிகள். நம்ம இப்படி இருப்போம், அப்படி இருப்போம். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் இருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கும் போவாங்க, ஊறுகாய் மாதிரி போவாங்க. ஊறுகாய் சாப்பிடல, ஊறுகாய் இப்படி தோல்ல தொட்டு சாப்பிடுமா, அந்த மாதிரிதான் கோயிலுக்கு போவாங்க. அதெல்லாம் கருமிகள். நாமெல்லாம் ஒத்துக்கணும். நம்ம பணம் சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அதுல இருந்து எப்படி போகணுன்றதுதான் முக்கியம். அதுதான் நம்ம சத்துவத்துல இருந்து எப்படி மேல போகணும் அப்படின்னு. அந்த கருமின்னு சொல்றது சத்துவ குணம் தான். கருமின்றது சத்துவ குணம் தான். இது இல்லாம இருக்கான் பாரு, விகரமா இருக்கான் பாருங்க, அவன் தான் ரசோ குணத்துல போவான், தமோ குணத்துல இருப்பான். அகர்ம பணியில பண்றவன் சத்துவ குணம். சுத்த சத்துவத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு அகர்மால, இல்லைங்களா? இன்னும் விரிவா பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து நாம கன்வெர்ட் ஆகுறோம், எதுல இருந்து கன்வெர்ட் ஆகுறோன்றத ஒரு சார்ட் ஒண்ணு போட்டிருக்கோம். அது என்னன்னு பார்ப்போமா? ரொம்ப அற்புதமா இருக்கும், விரிவா படிக்கலாம் இதை. இப்போ அதாவது பகவான் ஜீவாத்மாவிற்கு சிறு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். சுதந்திரம் அளித்தார். என்ன சுதந்திரம் பாருங்க, நமக்கு வந்து ஆன்மீகமா இல்லைன்னா வந்து பௌதிகமா? நீ பௌதிகவாதியா இருக்கியா, ஆன்மீகவாதியா இருக்கியா அப்படின்ற ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அப்போ ஜீவாத்மாவுடைய சொரூப நிலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சொரூப நிலைன்னா என்னன்னு தெரியுமா? ஜீவாத்மான்றது நம்மள உள்ள இருக்கிற ஆத்மா. அந்த ஆத்மாவுடைய சொரூப நிலை என்ன? சரி, ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. இப்போ ஜீவாத்மா சொரூப நிலைன்னு சொல்லும் போது பகவானுடைய யோகமாயா சக்தி தான் அந்த சொரூப நிலை. நம்மளுடைய உள்ள இருக்கிற ஜீவாத்மா அது பகவானுடைய நித்திய சேவகன். அது பகவானுக்கு நித்திய சேவகை பண்றதுதான் அது. அதான் சொரூப நிலை. நம்மளுடைய சேவை என்ன தெரியுங்களா? பகவானுக்கு தொண்டு பண்ணணும். அதுதான் நம்மளுடைய சேவை. அதுதான் நித்தியமானது. சொரூப நிலை. ஜீவாத்மா சொரூப நிலையில் இருக்கு. அது எதுல இருந்து வரும்? அதோட பண்பு என்ன? நித்திய சேவகன்ற பண்பு. நமக்கு எல்லாருமே பகவானுக்கு நித்திய சேவகனா இருக்கணும். அதுதான். அதுக்கடுத்து ஜடத்துடன் தொடர்பு கொள்கிறது. எப்படி ஜடத்துடன் தொடர்பு கொள்கிறது? தவறா சொல்லிட்டேன். அதை மறந்து, அதாவது நித்திய சேவகன் என்ற பண்பை மறந்து நம்ம ஒரு கல்யாணம் பண்ண ஒரு குடும்பம் வந்த பிறகு நாம என்ன பண்றோம்? குடும்பத்துக்காக 2 குழந்தைய பெற்றுறோம், 4 குழந்தைய பெற்றுறோம். அதுக்கு நம்ம படிக்கணும், கொள்ளணும், அதே பௌதிகத்துல போறோம். ஆனா அதை மறக்காம போகணும். சத்துவ குணத்துல இருக்கும், மறக்க மாட்டான். குழந்தை பிறந்தாலும் சரி, கிருஷ்ணர் பிறந்திருக்கிறார். குழந்தை பிறந்தாலும் சரி, மகள் பிறந்திருந்தாலும் சரி, ராதையே பிறந்திருக்கிறாங்க. அந்த பரிவாரத்துல மூலியமா அவங்க செயல்பட்டு இருப்பாங்க, இல்லைங்களா? ஆனா அதே பௌதிகவாதியா இருந்தான்னா மறந்துடுறான். ஏன்னா குடும்ப சுமை, பிரச்சனை, இது மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. பௌதிகத்திலையும் போவான். ஏன்னா கருமிகள் அப்படித்தானே இருப்பான், இல்லைங்களா? கருமிகள் என்ன பண்ணுவாங்க? பணம் சம்பாதிக்கணும், ஓடணும், ஓடியாருன்னு தான் இருப்பான். அவன் பௌதிகவாதி தான். அப்ப என்ன பண்ணுவான்? ஆட்டோமேட்டிக்கா அந்த மறக்கும் தன்மை வந்துடும். எது? நாம நித்திய சேவகன் என்ற தன்மையை மறந்துடுறான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான் பாருங்க, அடுத்த ஸ்டேஜ், தன்னை ஜடத்தின் எஜமானாக நினைக்கிறான். இந்த உடல் வந்து என்னுடைய உடல் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடறான். இந்த உடல் என்னுடைய உடல். நான் என்ற உணர்வு வந்துடும் அவனுக்கு. நான் என்ற உணர்வு வந்த பிறகு அவன் செயல் எல்லாமே, இந்த செயல் எல்லாம் நான் தான், இந்த வீடு கட்டுறது நான் தான், இந்த பணம் சம்பாதிச்சு நான் தான், இது என்னுடைய குழந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய இது அப்படின்னு அப்படியே போயிட்டே இருப்பார். தன்னை மறந்து அவரை பாட்டு செய்து இருப்பார். எஜமான தோணில அந்த நிலை வந்து வர்றது. அப்ப அந்த நிலை வந்துட்டாருன்னா அப்போ பகவானை விட்டு விலக ஆரம்பிக்கிறார். அப்படியே படிப்படியா விலக ஆரம்பிக்கிறார்.
அப்போ என்ன பண்றாரு பாருங்க, அந்த ஜடத்துக்காக, அந்த புலன் இன்பத்திற்காக அதன் மேல மோகத்தை கொண்டு போறார், ஆசையில கொண்டு போறார், அதுக்கு ஆசைப்படுறார். அப்போ ஜடத்தோற்ற தொடர்பு கொள்கிறது. என்ன தொடர்பு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிகமான இந்த உடலுக்காக, ஐயோ மூட்டு வலிக்குது என்ன உட்கார முடியலப்பா, ஐயோ இது வலிக்குதுப்பா என்ன உட்கார முடியலப்பா, எனக்கு எப்படி வலிக்குதுப்பா அதை வலிக்குதுப்பா, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்போம். இதை அனுபவிக்கணும், அந்த வலியை அனுபவிக்கணும். நாம தானே அது பட்ட கர்மா அது, இல்லைங்களா? அதை அனுபவிக்காம தப்பிச்சு ஓடவே கூடாது. கால் வலி வலிக்குதா, கஷ்டப்படு, பட்டுதான் ஆகணும். இப்ப கூட பாருங்க, நம்ம என்னென்று நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரி பாருங்க, பாத்ரூம்ல வலிக்க விழுந்துட்டார். இத்தனைக்கும் ஒரு மகான் அவர், விழுந்துட்டார், கையில கட்டு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார், கோவில தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கார், அந்த கட்டோட உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கார். ஆனா அவருக்கு டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா பெயின் கில்லர் மாத்திரை கொடுக்குறாங்க, அந்த மாத்திரையை போட மாட்டேன்றாரு அவர், போடவே இல்லை. ஆனா வலியில துடிக்கிறாரு, துடிச்சாலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ஹரே ராம். இதெல்லாம் நம்மளால இருக்க முடியாது, அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டம். ஒரு மாத்திரை போட மாட்டேன், பெயின் கில்லர் மாத்திரை நான் போட மாட்டேன், வேற என்ன விட்டமின் மாத்திரை கொடுங்க அப்படி. அந்த விட்டமின் மாத்திரை அதுலயும் படிக்கிறார், அதுல என்ன இன்டீரியல் இருக்குன்னு பாக்குறாரு, அதுல ஆல்கஹால் தன்மை இருக்கா. நம்ம அதாவது இந்த வலியை போக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, மயக்கம் தான், அது மயக்க மருந்து தான், அதுல ஆல்கஹால் இருக்கு. சோ அது நம்ம உள்ள போனாவே நமக்கு ரசோகுணம் வந்துடும். அந்த டேப்லெட் எடுத்துக்க மாட்டேன்றார் பிரபுஜி. அதெல்லாம் நம்மளால இருக்க முடியுமா அது? ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா தொடர்பு வந்துரும்ன்றாரு. ஏன்னா அவர் வேதம் படிச்சிருக்கிறார், சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணிக்கிறார், இதை நான் அனுபவிச்சு ஆகணும். அவரு போடுறாரு போடல அது வேற விஷயம். ஆனா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த வலியை நான் அனுபவிச்சுதான் ஆகணும்ன்றார். அப்ப அந்த வலியை அனுபவிக்கணும். யார் தப்பு பண்ணாலும் சரி, அந்த வலியை நம்ம அனுபவிச்சுதான், நம்ம கர்மா அது, நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்தை ஏத்தாம இந்த கர்மா நடக்குது. அப்ப ஜட தொடர்பு சரி, அதுக்குள்ள வேண்டாம், இங்க வந்துருவோம். ஜட தொடர்புன்னு கொள்கிறான். அப்ப அந்த ஜட தொடர்பு கொள்ளும் பொழுது அடுத்த நிலை என்ன அவரும் பாருங்க, அவன் என்ன குணம் இருக்கோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவர் செயல்படுறார். முக்குணங்கள்ல என்ன செயல், சத்துவத்துல இருக்காரா, ரசோல இருக்காரா, தமோல இருக்காரா, எந்த குணத்துல இருக்காரோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி. சண்டால புத்தினா சண்டால புத்தியில போவாரு, அது பேராசை பிடிச்சனா பேராசைல போவாரு, இல்ல சத்துவ குணத்துல இருந்தாருன்னா, அதாவது நல்ல குணத்துல இருந்தாரா நல்ல குணத்துல செயல்படுவார். ஆனா அதுவும் மூணுமே டேஞ்சர் தான், சத்துவ குணமும் டேஞ்சர் தான். அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, முக்குணங்களில் கட்டுப்படுத்தப்படுகிறது சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். அப்ப ரசோ குணத்தினால் சம்பந்தத்தினால் அன்பு காமமாக மாறப்படுகிறது. அன்பு மிகப்பெரிய எதிரி யாருன்னு பாருங்கன்னா அன்புதான். எப்படிப்பட்ட அன்பு பாருங்க, பௌதீக அன்பு, பௌதிகமான பிரேமம். அந்த பௌதிகமான பிரேமம் வரும்போது ரசோ குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதே வந்து ஆன்மீகமான அன்பு, அன்பு அந்த பகவானுக்கு என்ன சொல்ல தெரியுமா, அந்த அன்பு எப்படி தெரியுங்களா, ஆஹா இன்னைக்கு பகவானுக்கு நாம 21 வகையில நாம பலகாரம் பண்ணலாம்னு நினைச்சிருந்தோமே, இது செய்ய முடியலையே பகவானுக்கு, ஆடாரா அப்படின்னு நினைப்போம். இந்த அலங்காரம் பண்ணிருக்கோமே, இதை விட இன்னும் அழகா பண்ணலாமே பகவானுக்கு, இன்னும் அலங்காரம் மலர் அலங்காரம் நல்லா பண்ணலாமே. இதுதான் பிரேமம், இது அன்பு, ஆன்மீக அன்பு. இதே நம்ம வீட்டுல மனைவி கூட சரி, இவ்வளவு இந்த அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு நல்லா அழகா பண்ணி கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். எதிர்பார்ப்பு இல்லாம மனைவி கொடுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாம பிள்ளைகளை கொடுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாம கணவனு கொடுக்கணும். எதிர்பார்த்து பத்தினா அது மோகம். இந்த விஞ்ஞானம், இந்த தாற்பயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். எதிர்பார்ப்பு இல்லாம இது என்னுடைய கடமை சொல்லும், அதுதான் தர்மம். அந்த தர்மத்தை கரெக்டா போகணும். அப்போ இந்த ரசோகுணம் நமக்குள்ள வராது. அதுதான் ரொம்ப அழகா விரிவா நம்ம கொடுக்கணும். அப்ப காமம் திருப்தி அடையாத போது, காமம் திருப்தி அடையாத போது கோபம் மாறுகிறது. இது நம்ம போன அத்தியாயத்திலே பார்த்தோம். 2வது அத்தியாயத்துல என்ன சொல்ற, 63 62 சொல்றார். சரிங்களா? அது 8 விதமான படிக்கட்டு நம்ம பார்த்தோம் போன அத்தியாயத்துல. அப்ப கோபம் அறியாமையே மாறுகிறது. அறியாமை சொல்றது அசூர குணம். சில பேர் சொல்லுவாங்க, நான் தெரியாம செஞ்சிட்டேங்க அப்படின்னா, நீங்க என்னத்த நினைச்சு தெரியுமா, தெரியாம செஞ்சிட்டேன்னு சொன்னாவே அசூர குணம். அது 6 குணங்கள் அசூர குணங்கள் இருக்கு, 26 தெய்வீக குணங்கள் இருக்கு. 26 குணங்கள் 26 போது தெய்வீகமான குணங்கள், அசுர குணங்கள் வெறும் 6 குணம் தான். அந்த அறியாமை சொல்றது 6வது குணமா வர்றதுதான் அறியாமை. அந்த அறியாமை நம்ம தெரியாம செஞ்சுட்டேன் மன்னிச்சிருங்க, தெரியாம செஞ்சுட்டேன் மன்னிச்சிருங்கிறது, நீ அசுரத்தன்மையே அசுரத்தன்மையா இருக்கு, நீங்களே அதை புரிஞ்சுக்கணும். அந்த தவிர திரும்ப திரும்ப செய்யக்கூடாது, பொறுமையா செய்யணும் செயல்படும்.
அப்போ அறியாமை, அந்த கோபம் வந்து அறியாமையில மாறுகிறது. அறியாமையினால் ஜட வாழ்வை திரும்பவும் தொடர்கிறது. அப்போ நம்ம அசுரத்தன்மை வந்துருவோம். ஆட்டோமேட்டிக்கா அசுரத்தன்மை. அசுரத்தன்மை அந்த அறியாமை சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நமக்கு என்ன ஆச்சு? நம்ம புத்தி பேதலிச்சு போச்சு. நமக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது நம்ம தெரியாம போயிடுச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ரசகுணத்துல தமோ குணத்துக்கு மாறிட்டோம். தமஸ்ல வந்துட்டோம் நாம. தமஸ்ல இருக்கும்போது கண்மூடித்தனமான நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். இல்லைங்களா? அப்போ நம்ம எங்க ஸ்டார்ட் பண்றோங்க பாருங்க. நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்கார் பகவான். அந்த சுதந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணோம்? நித்தியமான பகவானுக்கு சேவகனாக நம்ம செயல்படணும். இத பாருங்க. இதுக்கு ஆப்போசிட். இப்ப நம்ம பார்த்தோமே இதுக்கு ஆப்போசிட். எப்படி செயல் பண்ணணும் இத சொல்றாரு. பாப்போமா? அதாவது தன்னை பகவானுக்கு நித்திய சாவனா இருந்த ஆத்மா. இது ஆன்மீகம். இவ முன்னாடி பார்த்தது பௌதிகம். இப்ப ஆன்மீகத்தை பார்க்கலாம். ஆன்மீகம் என்பது அதாவது யோகமாயா சக்தின்றது இந்த ஜீவாத்மா, உள்ள இருக்கிற ஜீவாத்மா சொரூப நிலை. அந்த சொரூப நிலை எப்படி செயல்படுது பாருங்க. பகவானை சார்ந்து, பகவானை மையப்படுத்தி உட்கார்ந்தால எழுந்தால நின்னாலும் போனால மாதவா கேசவா ஒரு எப்பயும் பகவான் நாமத்தையே சொல்லிட்டு இருப்பார். பகவானையே சார்ந்து இருப்பார். அவருக்கு சேவை செய்ய ஆசைப்படுகிறார். ஏன்னா அதுதானே அவருடைய இயல்பே அதுதானே. யோகமாயா சக்தின்றது உள்ள இருக்கிற அந்தரங்க சக்தியோட செயல்பாடு அதுதான். அப்போ ஆன்மீகமானவையா இருக்கும் அவர் செயல்பாடு. அப்போ பகவானின் அதாவது பகவானின் திருநாமம் மற்றும் பகவான் அதாவது பகவான் பக்தர்களிடம் தொடர்பு கொள்கிறார். சாது சங்கத்திலையும் பக்தர்கள் நம்ம எல்லாம் பகவத் பக்தர்கள் நம்ம எல்லாருமே. அப்ப நம்ம கிட்ட தொடர்பு இருந்துகிட்டே இருப்பாங்க. எனக்கு இப்போ ஒரு மாத்தாஜோட இடையில ஒரு 2 நாள் முன்னாடி சொன்னாங்க, எங்க வீட்டுல பிரச்சனையா இருக்கு பிரபு, இந்த மாதிரி இருக்கு எனக்கு. அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்குங்க. பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் கலங்காதீங்க. அனுபவிங்க, சகிச்சுட்டு போங்க. அது பகவானோட தொடர்போடு இருக்கும்போது தான் தெரியும். பகவானுக்கு சரணடைதல் அவரால் முக்குணங்களின் கட்டுப்பாடுகள் விடுதலை அளிக்கப்படுகிறது. அடுத்த நிலை பாருங்க. அந்த முக்குணங்கள் நமக்குள்ளே வராது. நாம சத்துவத்துல தான் இருப்போம். சத்துவத்துல இருந்தாலும் சரி, அங்கிருந்து மீண்டு வர்றதுக்கு சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கான வழியை பகவான் நமக்கு கொடுக்கிறார். அந்த பிரார்த்தனை நமக்கு கிடைக்குது. இது பகவானுக்கு நித்திய சேவகனாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனா நான் திருப்தி அடைகிறேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள எனர்ஜி, அங்க உள்ள பகவானுக்கு உங்களுடைய முகத்தை பார்த்துட்டார். பகவான் உங்க முகத்தை பார்த்துட்டார். பார்த்தோன்னே உங்களுக்கு மேல உள்ள பொலிவு, உள்ள இருக்கிற ஜீவாத்மா உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்குது. ரொம்ப எனர்ஜியா நம்ம செயல்பட வருது. அதுதான் சொரூப நிலை. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானுக்கு சேவை. அப்போ புலன்கள் மனது மற்றும் அனைத்துமே பகவான் சேவையில் ஈடுபடுத்துவது. அப்போ புலன்கள் என்ன? இந்த கை காலு கண்ணு மூக்கு காது வாயு எல்லாமே, இது எல்லா புலனுமே பகவானுக்கு நாம மனதையும் பகவானுக்கு ஒருநிலைப்படுத்துறோம். அப்ப பகவானுக்கு நம்ம மேல அன்பு கொள்கிறார். அப்ப ஜடத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைக்குது. ஜடத்தில் இருந்துன்னா இந்த தாய் ஜட சக்தியிலிருந்து நம்ம விடுதலை கிடைக்குது. அப்ப இனிய பகவானுடைய நித்திய உறவு கொள்ள ஆன்மீக உலக அடைகிறான். எங்க போறான்? பகவானு லோகத்துக்கு போறான், வைகுந்தத்துக்கு. சுத்த சத்துவத்துக்கு செயல்படனால. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ காமம் தான் இதுக்கு எதிரி. மிகப்பெரிய எதிரின்னு பாத்தீங்கன்னா இது காமம் தான். இதுல டவுட் என்ன இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு யாருக்கா டவுட் இருக்குதுன்னா இப்ப இதுல? யாருமே பேச மாட்டீங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. சரி. அப்போ இதுல என்ன சொல்ல வரனா, கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் தங்களது உண்மை நிலை பற்றி கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கும் வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் பகவானால் படைக்கப்பட்டுள்ளது. ஒரு பிரபுஜி கேட்டார் ஆரம்பமே, ஏன் பகவான் நம்மளை படைச்சு நம்மள துன்பப்படுத்துறாரு அப்படின்ட்டு. இதோட விளக்கம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வரும் அந்த பிரபு. அவருக்கு மாத்திரம் எல்லாருக்கும் அந்த இருக்கு. அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. ரொம்ப அழகா சொன்னார். எல்லாருக்கும் உள்ள எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது ஆரம்பத்துல. நம்மளே அப்படி கஷ்டப்படுத்துறாரு பகவான். நம்ம எல்லாருக்கும் உள்ள கேள்விதான். இப்ப நம்ம அது புரிய வருது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருங்க. இந்த 18 அத்தியாயம் முடிக்கும் போது பாருங்க, அவரே சொல்லுவார், நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம், கரெக்ட் தான், செயல் பண்ணாரு. இல்லைங்களா? அப்போ கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும், தங்களது உண்மை நிலை பற்றி கேள்வி கேட்டு
அறிந்து கொள்வதற்கு வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் பகவானால படைக்கப்பட்டுள்ளது. இன்னும் பாருங்க, பந்தத்திலிருந்து விட்டு விடுங்கள், அதாவது விடுபடுங்கள், மிகப்பெரிய எதிரியை வெல்லுங்கள். எளிய பகவான் கிருஷ்ணர் உணர்வில் மூலமாக உங்கள் எதிர்மறையாக பலமாக மாற்றுங்கள். இந்த பௌதிக தன்மையை நீங்க பலமா மாற்றணும். நம்ம குடும்பத்தை பலப்படுத்தணும். எப்படி பலப்படுத்தணும்? பகவான் உணர்வோட செயல்படுத்துங்க அப்படின்னு பலப்படுத்தணும். யாரையும் வற்புறுத்தவும் கூடாது. அதுக்கு நம்ம நிறைய பேசிட்டோம், அதை பத்தி விளக்கமா படிச்சுட்டோம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தான வாழ்க்கையான பாடம் சொல்றது பாருங்க, என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இறை அன்புதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அனைத்தும் எனக்காக விரும்புதல், அதாவது எனக்காக விரும்புதல். அப்படின்னும் போது நம்ம பந்தப்படுறோம். எனக்கு இந்த படம், எனக்கு இந்த பொருள் என்னுடையது, இந்த கார் என்னுடையது, இது என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளை அப்படின்னு என்னுடைய சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது பௌதிக தன்மையா போகுது இல்லைங்களா? அதுதான் இன்னொரு ஒரு இடத்துல ஒரு உபநிஷத்துல படிச்சேன் நான். என்ன உபநிஷம்? ஒரு உங்க புரிதல் மூலியமா சொல்றேன். இப்ப சென்னையில இருந்து கன்னியாகுமரிக்கு நம்ம போறோம், ஒரு பஸ்ல டிராவல் பண்றோம். இப்ப டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஒரு டிராவல் சொல்லும் போது இப்ப கன்னியாகுமரி, இப்ப சென்னையில வந்து நம்ம பிறந்திருக்கிறோம், டிராவல் பண்றோம், இங்க இருந்து ஒரு பஸ்ல டிராவல் பண்றோம் இல்லையா? அந்த டிராவல் டைமே நம்ம பிறந்தது மாதிரி நினைச்சுங்க. இப்போ ஒரு ஊரா வரும். திருச்சி வரும், மதுரை வரும், திருநெல்வேலி வரும், அப்புறம் வந்து நாகர்கோவில் வரும், கன்னியாகுமரி வரும் இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு 4 விதமான பருவங்கள் நம்ம கொடுக்குற பகவான், அதாவது 4 விதமான பருவங்கள் கொடுக்குறாரு. 4 விதமான பருவங்கள் என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வாலிபரா இருக்கிறோம், அப்புறம் கிரகஸ்தனா வரும், அப்புறம் சன்னியாசி எடுத்துக்கிறது 50 வயசுல இருந்து ஒரு 60-70 வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் சன்னியாசி இருக்கும். இந்த 4 விதமான பருவத்திலையும் 4 விதமான மக்கள் நமக்கு வருவாங்க, ஒரு ஆத்மா நமக்கு கூட வருவாங்க. இப்ப எப்படி நம்ம இங்க சென்னையில இருந்து திருச்சிக்கு போறோம்னா நம்ம பருவம் அடைஞ்சிட்டோம், அப்ப திருச்சி வந்துடுச்சு. அடுத்தது என்ன வரும்? மதுரை வரும், நமக்கு திருமணம் ஆகும். அப்ப அதை விட்டு என்ன பண்ண போறோம்? திருநெல்வேலி வரும், அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? இது மாதிரி இதெல்லாம் வந்து லைஃப்ல வந்து நமக்கு வந்து ஒரு பார்ட் இவங்கெல்லாம். ஆனா இதுதான் லைஃப் நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் அந்த யதார்த்தம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாமே நமக்கு ஒரு லைஃப், இவங்க லைஃப்ல வராங்க, இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம கூட வாழ்க்கையில வராங்க, வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுதான் லைஃப் நம்ம நினைச்சுட்டே இருந்தோம்னா அப்பதான் அது மோகத்துல போகும். இவங்க பகவான் நமக்கு, அதாவது நான் செஞ்ச கர்ம மூலியமாக எனக்கு மனைவி வந்திருக்கிறாங்க, எனக்கு பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, அவங்க என்னுடைய கடமையை நான் அந்த பிள்ளைகளுக்கு, நம்ம மனைவிக்கும் கணவனுக்கும் நான் செய்ய வேண்டிய தொண்டு செஞ்சுக்கிட்டே நான் போனோம். எங்க போனோம்? கன்னியாகுமரி போகணும். எங்க? பகவான் லோகத்துக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம திருச்சியை கூட்டுனே போக முடியுமா? கன்னியாகுமரிக்கு திருச்சி, கன்னியாகுமரி கூட்டு போக முடியாது. திருச்சி அங்கதான் நிற்கும், அதோட நிலை அவ்வளவுதான். அதே மாதிரிதான் மதுரை எங்கன்னா அந்த மதுரைன்னா மதுரை அந்த நிலைதான். அப்படி இது ஓமை, ஒரு உதாரணமா சொல்ல வரும். அதுக்காக குடும்பத்து இல்ல, நம்ம உறவு இல்ல, எல்லாமே வேணும், அது நம்ம கூட வர ஒரு லைஃப்ல ஒரு பார்ட், அது அவ்வளவுதான். அதையே லைஃபா எடுத்துக்கிட்டோம்னா பௌதிகமா போயிடும். அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்? மனைவி மேலேயும் கணவன் மேலேயும் பிள்ளைகள் மேலேயும் அதிகமான பட்டுதலை நம்ம கொடுப்போம், அதிகமான நம்மளுடைய உணர்வை கொடுப்போம். என்ன மாதிரி உணர்வு? தான் என்ற உணர்வு. அந்த உணர்வு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். உணர்வு கொடுக்கும் போது அப்ப பௌதிகமா போகும்போது அப்ப பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். இந்த விஞ்ஞானம் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியா நாம வந்து யாரையுமே வந்து நம்ம வந்து சித்திரவதை பண்ண மாட்டோம், யாரையும் திட்டுற மாதிரி பேச மாட்டோம், கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ யாரையுமே நம்ம கொடுமைப்படுத்துற மாதிரி பேச மாட்டோம், சங்கடப்படுத்துற மாதிரி பேச மாட்டோம். ஏன்னா அவங்களும் தனிப்பட்ட ஆத்மா, அவங்களுக்குள்ளேயும் சுகதுக்கங்கள் இருக்கு, அவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவங்க பசிச்சா அவங்க சாப்பிட்டுதான் ஆகணும். ஆனா அவங்க லைஃப்ல நம்ம வீட்டுல வர்றாங்கன்னா நமக்கு கூட வந்த கர்மா, அது நம்ம போன ஜென்மத்தை செஞ்ச கர்மா. நல்ல கர்மாவோ புண்ணிய கர்மாவோ, கெட்ட கர்மாவோ புண்ணிய கர்மா, ஏதோ ஒரு கர்மா, அது மூலியமா வராங்க. அவங்க செய்ய வேண்டிய கடமை நாம கரெக்டா செஞ்சு வச்சுனா போதும். இதுதான் சாஸ்திரம் சொல்லுது. இதுதான் கருட புராணத்திலையும் ரொம்ப அழகா தெளிவா சொல்றாரு இல்லைங்களா? இதை என்ன சொல்லணும்? இறை அன்பு இருக்கணும். இறை அன்போட இருந்தீங்கன்னா அந்த குடும்பம் மேன்மையிடும். அனைத்தையுமே பகவான் கிருஷ்ணருக்கு விரும்புதல் இல்லைங்களா? இதுல பாருங்க 38ல ரொம்ப அழகா அதை பத்தி தெளிவு கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, 38.
प्रभु हरे कृष्ण प्रभु। तू படி. मे न वृत्रियः तू मे न वृत्तिये वह्निर् यदा दर्शो मलिनः यदोस्पेनावृतो गर्भस्तदा तेन तमस्मृतम्। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த இடத்துல பாருங்களேன், 38 என்ன சொல்றாரு பாருங்க. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையால மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளன அப்படின்ற. இப்ப நம்ம ஆரம்ப ஸ்டேஜ் சொன்னோம் இல்லைங்களா? ஆரம்ப ஸ்டேஜ்னு சொல்லும் போது அந்த கண்ணாடி, இது நெருப்பு. இப்ப நெருப்புன்னும் போது கண்டிப்பா புகை வரதான் செய்யும். நெருப்புனாவே புகை வரதான் செய்யும். இதுதான் ஆரம்ப ஸ்டேஜியா பகவான் சொல்றாரு. அப்போ காமத்துல முதல் நிலை வரும்போதே, அதாவது பற்று இருக்கும் போதே நாம மோகம் இல்லாம அந்த பற்றை ஆன்மீக தன்மையோட கொண்டு போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதை விட்டு பௌதிக தன்மையோட முயற்சி பண்ணும் போதுதான் அப்ப என்ன அடுத்த நிலை மாறும். நாம அடுத்த நிலைன்ற போது என்னது, அதாவது அந்த காமம் மோகம் காமமா மாறுது, இரண்டாவது நிலை மாறுது. அப்ப இரண்டாவது நிலை மாறும்போது எப்படி இருக்கும் பாருங்க, கண்ணாடி தூசியால அது ரெண்டாவது, அதாவது தூசினா தொடச்சிடலாம், பிரச்சனை ஃப்ரண்ட்ல இருந்தா தொடச்சிடலாம். ஆனா உள்ள பின்னாடி அந்த ரசம் போயிடுச்சுன்னா கண்ணாடி வேஸ்ட் தான். பாதி கண்ணாடி தெரியும், பாதி கண்ணாடி தெரியாம போயிடும், முகம் பார்க்க முடியாது. சரிங்களா? அது இரண்டாவது நிலைன்ற தூசியாலும் கருப்பையாலும், அதாவது கரு குழந்தைக்குள்ள தாய் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மூணாவது ஸ்டேஜ். அது என்னன்னா அதுதான் காமம். மூன்றாவது நிலை காமம் வந்துற போது பாத்தீங்கன்னா அதுல மீண்டு வரவே முடியாது, ரொம்ப கடினம் அது. அதுல நம்ம நிறைய பாவங்களும் பண்ணுவோம், தவறான செயலும் பண்ணுவோம். அதுல இருந்து மீண்டு வரணும்னா நம்மளுடைய உயர் அதிகாரிகள், நம்முடைய சாது சங்கத்துல உள்ளவங்க, அதே மாதிரி நம்மளுடைய தாய் தந்தையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், அவங்க நம்ம வழி நடத்தி நம்மள கொண்டு வந்துட்டாங்கன்னா நாம தப்பிச்சிருவோம். அதான் இந்த மூன்று நிலையில இருக்கும்போது தான் அந்த உண்மையான இந்த ஞானம் மறைக்கப்படுகிறது. நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளில் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். காமம் அந்த மாதிரி 3 ஸ்டேஜ்ல மறைக்காம, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இருக்கும் போதே, பற்று இருக்கும் போதே நாம அதுல இருந்து விலக பார்த்துடணும். அப்படி விலகலன்னா இரண்டாவது ஸ்டேஜ், அப்படி இல்லைன்னா மூன்றாவது ஸ்டேஜ். இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் அதை பத்தி. 3 நிலை மூடப்பட்டுள்ளது. மிக ஆழமான நிலைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா மிக மிக ஆழமான நிலை, கதியற்ற நிலை, கருப்பை உள்ள குழந்தை அசைவே முடியாது, அசைக்க முடியாத நிலை ஏற்படும். இது உண்மைதானங்க? இதை பத்தி யாராவது விளக்க முடியுமா? ஏன்னா விஷயம் தெரிஞ்சவங்க, வயசுல மூத்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், இதை பத்தி தெரியும். அதே மாதிரி வேதங்களையும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. குழந்தைகிட்டதான் பகவான் பாத்தீங்கன்னா தன்னோட தாய் வயிற்றுல இருக்கும் போதுதான் பகவான் டைரக்டா பேசுவாராம். இது வேதம் சொல்லுது. அது ஏன் தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. இந்த குழந்தைக்கு ஞாபகம் இருக்கும் குருஜி. போன ஜென்மத்துல நம்ம என்ன, அந்த குழந்தை அது பகவான்கிட்ட கேட்கும், என்ன அதுக்கு ஞாபகம் வரும். நம்ம போன ஜென்மத்துல இந்த அப்படிங்கிறதுனால அது உள்ள இருக்கும்போது இந்த கஷ்டப்படுறேனே, பகவான் என்ன மன்னிச்சு, இது இது ஏன் என்ன திருப்பி அமிச்ச அப்படின்னு அந்த குழந்தை பகவான்கிட்ட பேசும். பகவான் இப்போ சொல்லுவாரு, இதனால இது படைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொன்னீங்க பிரபு. அழகா இது ஒரு காரணம் சொல்லியிருக்காரு பிரபு, ரொம்ப அழகா. இதுவும் உண்மைதான், ஒரு வகையில சொல்லுவோம். இன்னும் யாராவது விஷயம் தெரிஞ்சும் சொல்லலாம், பேசலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு மாதாஜி யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க, தெரியல சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரபுஜி, சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, அம்மா வயிற்றுலயே குழந்தை இருக்கும்போது அதுக்கு முன் ஜென்மத்துக்கு ஞாபகம் இருந்ததா சமீபத்துல ஒரு இதுல படிச்ச மாதாஜி, பிரபுஜி. அந்த ஆழ் நிலையில அதனாலதான் 3 வயதுக்கு அப்புறம்தான் அவங்க மறு அவதாரம் எடுக்கிறதா, அதாவது பிறவி எடுக்கிறதா ஒரு இது படிச்சேன் பிரபுஜி. ஏதோ ஒரு ஞாபகம் 3, அதனாலதான் அந்த குழந்தை தெய்வத்துக்கு சமானம்னு சொல்றாங்க. இந்த சராயெல்லாம் வைக்க மாட்டாங்க பாத்தீங்களா,
கோயில்ல பெருமாள் கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வயதுக்கு பட்ட குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அந்த தெய்வத்துக்கு சமம் வாங்கறதுனால அந்த இது வைக்க மாட்டாங்க, சராய் வைக்க மாட்டாங்க, ஜாதகமும் கணிக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு பிரபுஜி. ஹரே ஏதோ கிருஷ்ணா. ஏதோ முன் ஜென்மம் ஏதோ நினைவு அந்த குழந்தைக்கு இருக்கிறதாக நான் படிச்சிருக்கேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா சொன்னீங்க, விரிவா சொன்னீங்க பிரபுஜி, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. பிரபுஜி இந்த சொல்லுங்க. மண்டையில குழி மாதிரி இருக்கும். அந்த குழி வந்து பகவான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாரு. அது ஒரு அமுங்குற மாதிரி இருக்கும் மண்டையில. அது வந்து ஞாபகம் இருக்கிறது, அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கும். அதனாலதான் குழி மாதிரி இருக்கிறது. அப்புறமேல அது அவரு இந்த 3 வருஷம் மாதாஜி சொன்ன மாதிரி 3 வருஷத்துக்கு அப்புறமேல அந்த குழி அது போயிரும், அது இதாயிரும், கெட்டியாயிரும். படிச்சிருக்கேன் பிரபுஜி. அது உண்மையா எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டது கூட சொல்லுங்க. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது புக்குல போடுறாங்க. இது ஓகே, இதெல்லாம் ஓகே. பட் ஆனா வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுக்கும். இப்போ நிறைய பேர் நீங்க 3 பேர் சொன்னதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கரெக்டான சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட ஏன் பேசணும்னு பாத்தீங்கன்னா, பகவான்கிட்ட கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னா நான் போன பிறவில பண்ண பாவத்துக்கு தகுந்தது நான் போய் அதுல பாதாளத்தை போய் அனுபவிச்சுட்டேன். அதுல பாதாளத்துல போய் அனுபவிச்சுட்டேன். சொர்க்கலோகத்திலேயே அனுபவிச்சுட்டேன். இப்ப திரும்பவும் என்ன மானிடனா பிறக்க நான் வந்திருக்கிறேன். என்னுடைய கர்மா தான் அது. அது என்னுடைய கர்மா தான். ஆனா எல்லாத்தோடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, தாயோட கருப்பையில இருக்கும்போது தான் பிரச்சனையே வரும். தாயோட கருப்பையில இருக்கும்போது தான் தான் சாப்பிட்ட நீரை அந்த இது திருப்பியும் அதே சாப்பிடுமா. பனிக்கூடத்துல உள்ள இருக்கும்போது குழந்தை வந்து அது சாப்பிட்ட உணவு அதுவே திரும்பி சாப்பிடும். அதே கழிவு, அந்த கழிவு அதுவே சாப்பிட்டு அதுக்குள்ளேயே இருக்கும். இது யாராலுமே ரொம்ப கடினமான செயல்ன்றார் வேதம் சொல்லுது. நரக வேதனை அவள் தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது குழந்தை அனுபவிக்குமா. என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற, நான் போன ஜென்மத்துல பண்ண பாவம் புண்ணியத்தை எல்லாமே நான் அனுபவிச்சுட்டேனே, அதுல பதாத்துல போய் அனுபவிச்சேன். எண்ணெய் சட்டியில போட்டு வதக்கினாங்க, இப்படி ஆணி குத்துனாங்க, எவ்வளவோ செஞ்சாங்களே, திரும்பவும் என்னையே இங்க வந்து பிறவி எடுத்து என்னையே இது மாதிரி கொடுமை, ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பகவான் வந்து தட்டி தட்டி கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கும் அது இதெல்லாம் படிக்குது. ஏன்னா அது சாப்பிட்ட அதுவே அந்த கழிவை திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே கிடக்கும். இது ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா ஞாபக சக்தின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனாலும் அந்த ஜீவாத்மான்றது வந்து ஆத்மா கிடையாது. அந்த உள்ள இருக்கிற வெளியே இருக்கிற சூட்சம உடல். அந்த உடல் கரு உருவாகும் போதே சூட்சம உடல் கருவாயிடும். சூட்சம உடல் சொல்லும் போது என்னது, மனம், புத்தி, அகங்காரம், பொய் அகங்காரம். இந்த சூட்சம உடல் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த கரு அதாவது கைகால் வளர ஆரம்பிக்கும் போது கரு உண்டாகும் போதே அந்த வந்துடும் ஆட்டோமேட்டிக் சூட்சம உடல் உள்ள வந்துடும். அந்த உடல் சூட்சம உடல்ல வந்துடுச்சுன்னா அதோட ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்த இந்த கல்ஸ் இந்த மண்டை ஓடு வந்து சீக்கிரமா கூடாது. ஏன்னா குழந்தை பிறந்த உடனே கை வச்சுன்னா உள்ள போகும் கை. இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரிலாம் அது சீக்கிரம் கூடாது. அது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்துதான் கூட ஆரம்பிக்கும். சோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ இந்த இடத்துல அதுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எந்த குழந்தைகளை இனிமேலாவது இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ விட்டுடுங்க. இனிமேலாவது ஏதாவது ஒரு குழந்தை நம்ம வீட்டுல தாய்மார்கள் குழந்தை உண்டாயிடுச்சுன்னா தயவு செய்து பகவத்கீதைய புக்கை படிங்க. ஒரு ஸ்லோகமும் அந்த குழந்தை காதால கேட்கணும். தாய் வயிற்றுல இருந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க. அந்த குழந்தை கேட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே பரவச நிலை அடையும். பிரகலாத மகாராஜா மாதிரி வளரும் குழந்தை உள்ளார் வயிற்றுக்குள்ளாடியே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ராமன்னு சொல்லிட்டு இருக்கும் அந்த குழந்தை உள்ளுக்குள்ளேயே இருந்து. ஏன்னா அந்த குழந்தை சொல்ல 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 ஹரிநாமத்தை காதல கேட்க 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 அந்த கஷ்டமே தெரியாது அந்த குழந்தைக்கு. ஹாப்பியா வளரும். அந்த பாவத்தை அங்கேயே குலைச்சிடும். எல்லா பாவத்தையும் அங்கேயே தொலைச்சிடும் குழந்தை. வெளியே வரும்போது ஹாப்பியா வரும் குழந்தை. பிரகலாத மகாராஜா மாதிரி உக்காந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் கிருஷ்ணா மாதவா கேசவா கோவிந்தா நாராயணா பகவநாமத்தை நினைச்சிட்டு இருக்கும் அந்த குழந்தை. நம்ம எத்தனை பேர் அது மாதிரி படிச்சிருக்கோம்.
காலையிலையும் மாலையிலையும் சந்தியாவந்தனம் பண்ற மாதிரி 3 நேரமும் பகவானுக்கு நாம எப்படி பண்றோமோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு தாய் வயித்துல இருக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருங்க. அது நம்ம செய்யறோமா பாருங்களேன். அப்பதான் 1008 பிரச்சனையை நம்ம கொண்டு வருவோம். இந்த குழந்தை இந்த மாதிரி ஆகி போச்சு, இவ இப்படி போயிட்டாலே, அவ இப்படி போயிட்டாலே, ஏதாவது ஒரு குறைய வச்சு நம்ம குழந்தைய நம்ம அந்த தாயை சித்திரவதை பண்றோம். வாயாலும் பேச்சாலும் செயலாலும் நம்ம சொல்லி அவங்களை துன்பப்படுத்துறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஒரு தாய் கருவுட்டு இருக்கும் போது மறுபிறவின்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க, சும்மா சொல்லல. அந்த குழந்தைய நாம நல்வழியில எடுக்கணும்னா நாம அது ஒழுக்கமா இருக்கணும். அந்த குழந்தைக்கு எப்படி நம்ம சொல்லி கொடுக்கணும், எப்படி நாரத முனி பிரகலத மகாராஜா தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும் போது நாரத முனி எப்படி வாசுதேவ மந்திரம் சொன்னாரோ அதே மாதிரி எல்லா தாய்மார்கள் வயிற்றுக்குள்ள இருந்து நாம் இருக்கும்போது குழந்தைகள் இருக்கும்போது நாம சொல்லுவோம். ஏன்னா இன்னொன்னு விளக்கம் சொல்றேன், இது ரொம்ப கொச்சையா சொல்றேன்னு நினைக்காதுங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. தன்னுடைய தாயோட கருப்பை உள்ளார அந்த அணுக்கள் போது பார்த்தீங்களா, ஒரு அணுக்கள் மட்டும் போவாது, பல்லாயிரம் அணுக்கள் வரும், உயிரணுக்கள் வரும். அந்த தாயோட கருவுக்குள்ளார ஒரு அணு போறது மட்டும்தான் உரிமை இருக்கு. எல்லா அணுக்களும் போக முடியாது. 1000 சகோதரர்கள் சண்டை போட்டு வருவாங்க, சகோதரிகள். ஆனா அந்த தாய் கருக்குள்ள போறதுக்கு 1 2 தான் போக முடியும். சில பேருக்கு 3 குழந்தை பிறக்கும், சில 2 குழந்தை பிறக்கும், சில 1 குழந்தை பிறக்கும். அந்த ஒரு குழந்தை தான் அந்த சண்டை போட்டுக்கணும், அந்த கருக்குள்ள போயிடும். மற்றது எல்லாமே அங்கேயே இறந்துரும். பாருங்க அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானம் பாருங்க. அத ஒரு உபநிஷத்துல படிச்சேன், ரொம்ப அழகா இருந்தது. அங்கேயே நம்ம வாழ்க்கையில போராட்டம் ஆகிப்போச்சு. அங்கேயே ஒரு உயிரணுக்கள் தன்னோட தாய் வயிற்றுக்குள்ள போகும்போதே 1000 சகோதரர்களையும் லட்சக்கணக்கான சகோதரியும் கொன்னுதான் அது உள்ளே போகுது. அங்கேயே போராட்டம். அப்புறம் தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது ஒரு போராட்டம். இதெல்லாம் முடிஞ்சுதான் வெளியே வரான். வெளியே ஹரிபக்தியோட தான் என்ற அகந்தையோட வரான். நான் தான் வெளியே வரான், நிக்கிறான் இல்லைங்களா? அப்ப அந்த தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம்னா அந்த குழந்தை காதால கேட்டோம், வெளியே ஹரிபக்தியோட வளரும் இல்லைங்களா? இதான் ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்திலையும் சரி 11வது காண்டத்திலையும் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. சரி, ஆழமான நிலை, இது முதல் நிலை. தாய் வயிற்றுல எவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுது பாருங்க அந்த குழந்தை. அந்த மாதிரி 3வது நிலை வந்துடக்கூடாது. ஆழமான நிலை பாருங்க, கண்ணாடியால் அதன் செயல் பிம்பத்தை பிரதிபலிக்க செய்ய முடியாத நிலை வந்துடும். கண்ணாடி மேல தூசினா தொடச்சி எடுத்துடலாம், உள்ள போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியும். கண்ணாடி தூக்கி தான் போடணும். அப்ப நம்ம லைஃப்ல தூக்கி தான் போட்டாகணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணத்துல இருந்து தமோ குணத்துக்கு போதான் ஆரம்பிக்கும். அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அப்படி எப்படி? நம்மளுடைய முப்பாட்டனார்கள், பாட்டனார்கள், தாய்மார்கள், நம்மளுடைய ஆச்சாரிகள், நம்மளுடைய சாதுக்கள், அவங்க அறிகுறியில கேட்டு நாமும் அதுல இருந்து மாறணும் இல்லைங்களா? ஆழமற்ற நிலை, அதான் முதல் நிலை சொல்றது. நெருப்பு அதனின் செயலை சுடுவது இன்னும் செய்து கொண்டே இருக்கிறது. நெருப்புன்னும் போது நாம அதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பம். பற்று, இந்த காம மோகத்துல இருக்கும்போது நம்ம வெளியே வந்துடணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல என்ன சொல்ல போற, கருப்பையால் மூடப்பட்ட நிலை மரங்கள் மாதிரி மறுத்து போன தன்மை. ஜடம் மாதிரி தான் இருப்போம் நாம். அந்த காமம் இருக்கும்போது மோகத்துல அந்த காமம் வந்த பிறகு ஜடம் மாதிரி நிற்போம். ஏன்னா நம்மளுடைய செயல் தான் அந்த காமத்தை எப்படியாவது அடங்கியே ஆகணும். அந்த பொருள் மேலேயோ உயிர் மேலேயோ நம்ம எப்படியோ அடங்கியே ஆகணும்னு அந்த நிலை வந்துடும். அப்புறம் உணர்வற்ற நிலை வந்துடும். அது கண்ணாடி தூசியால் மறைக்கப்பட்ட நிலை. பறவைகள் மற்றும் மிருகங்கள் மாதிரி அது ரசோகுணம். பறவைகள் என்ன பண்ணும்? சாப்பிட்றதுக்கு இடத்தை எடுக்க ஓடிக்கிட்டே இருக்கும். மிருகங்களும் அப்படித்தானே. அது பாட்டு தெரியாது, அது 5 அறிவு கிடையாது. அது 6 அறிவு கிடையாது, 5 அறிவு. அது பாட்டு இந்த சாப்பிட்றதுதான் ஓடின்னு இருக்கும், அது பாட்டும் ஓடின்னு இருக்கும். ஆனா மனுஷன் பாருங்க காலம்புல்லா ஓடிட்டே இருப்பான். அது பசி வச்சாதான் ஓடும். ஆன்மீக அறிவை அறியவே முடியாது. 2வது நிலை. முதல் நிலை பாருங்க, ஆன்மீக வாழ்வை தொடங்க முடியும். அந்த நிலை முதல் நிலை மோகமா இருக்கும் போதே ஆஹா இந்த பொருள் மேல நம்ம ஆசை வச்சுட்டோம், வைக்க கூடாதுடா, இதுல இருந்து வெளியே வரண்டா, இல்லைன்னா நம்ம 2வது நிலை 3வது நிலை போனோம்னா நம்ம வாழ்க்கையே போயிடும், வேண்டாம் இது நமக்கு தேவையில்லை அப்படி நிக்கிறான் பாருங்க, அவன் தான் சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கு முயற்சி ஆகும். அப்ப நெருப்பு புகையால் மறைக்கப்பட்ட நிலை மனித தன்மை. அது இயல்பு, அது எல்லாருக்கும் வருதான். ஒரு பொருள் மேல ஆஹா ரொம்ப அழகா இருக்குடா, சிசி வேணாம் நம்ம அதை பார்த்ததோட ரசித்தோட விட்டுருவோம் அப்படின்னு வெளியே வந்துடணும். அது மேல திருப்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன்,
நமக்கு தான் பிரச்சனை இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் தெளிவா படிக்கலாம் பாருங்களேன். நெருப்பு மூடும், அதாவது நெருப்பு மூடும் புகையினை சரியாக கையாள்வதன் மூலம் நெருப்பை கொழுந்து விட்டு எரிய செய்யலாம். அதே பாருங்க, கிடைத்தற்குரிய மனித வாழ்வை திறன்பட வழிகாட்டின் கீழ் பகவான் கிருஷ்ணர் உணர்வை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் காமம் எனப்படும் எதிரி வெல்ல முடியும் இல்லைங்களா? இப்ப முதல் நிலையும் பாருங்க, இரண்டாவது நிலையும் பாருங்க. முதல் நிலை என்ன பண்றோம், இன்னும் நல்லா எரிய வைக்கணும் போது நம்ம தீயை வச்சு இன்னும் நம்ம ஒரு ஊதி ஊதி பெருசாக்குறோம். அதே ஆன்மீக தொடர் வரும்போது இந்த மாதிரி ஆச்சாரிகள் மேல படும்போது அவங்களுடைய அனுகிரகம் நம்ம கிட்ட வரும்போது நம்ம அதுல மேன்மை அடைஞ்சு அந்த நிலையில இருந்து நம்ம வெளியே வரலாம். ஹரே கிருஷ்ணா. இது 39வது ஸ்லோகம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Prabhu. Slogam 39. Avrutam jnanam etena jnanam amarupena kaundeya dushpurena nalena cha. Hare Krishna Prabhu. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதும் ஆன காமத்தின் உருவினான் அவனது நித்திய எதிரிகளால் மறைக்கப்படுகின்றன. இப்ப இதுதான் அந்த மூன்றாவது ஸ்டேஜ் வரும்போது பாருங்க என்ன மாதிரி அவன் ஸ்டேஜ்ல வராம பாருங்க. இவ்வாறு அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதும் ஆன காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரிகளால் மறைக்கப்படுகிறது. இதோட சாரம்சம் பாருங்க. மிகப்பெரிய எதிரி யாரியின் கட்டுப்பாட்டுக்குள் முழுகடித்துக் கொண்டிருக்கும் நாம் இன்பம் அனுபவிப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை முரண்பாடை உணர்வோமாக. காமத்துல நம்ம வரும்போது ஒரு சவுண்ட் அதிகமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. காமத்துல நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதாவது மூன்றாவது நிலை வந்துட்டோம்னா நம்ம கண்டிப்பா அந்த அதல பாதால தான் நமக்கு நடுக்கடலை விட்டா மாதிரிதான் நம்ம நீந்தி கிடப்போம். இந்த மாதிரி நீந்தினே கிடப்போம். அதாவது சம்சார கடல்ல போயிட்டு வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? இன்னும் பாருங்க, நெருப்பை அணைக்க சிறந்த வழி நெய்யூற்றுவதை தொடர்ந்து கட்டுப்பாட்டு இருப்ப இன்பம் துவைப்பதை நிறுத்த வேண்டும். அதை அனைத்து போகட்டும். அப்ப காமத்தின் நிலையை நாம மீண்டு வரணும்னா அதுல இருந்து வெளியே வரணும்னா ஆச்சாரிகள் தொடர்பு இருக்கணும், பகவத் சங்கத்தின் தொடர்பு இருக்கணும், நம்ம முன்னோர்கள் தொடர்பு இருக்கணும். அப்படி இல்லைன்னா பௌதிகம் என்ற நெய்யை ஊத்தி நம்ம எரிய வைக்கும் போது நம்ம என்ன ஆகும், இன்னும் மோகமாகி நம்ம காமத்துல போய் அதுல இருந்து மீண்டு வர முடியாத நிலைமையில் நம்ம போயிடுவோம் இல்லைங்களா? 40வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Prabhu. Indriyani mano buddhir asya tishta etai vimohayatyesha jnanam avrutyate hinam. Hare Krishna Prabhu. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. புலன் மனம் புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடமாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மறைக்கின்றது, மயங்குகின்றது. அதாவது புலன் மனம் புத்தி. புலன்ற இந்த 5 விதமான புலன்கள் இருக்கு. மனம் புத்தின்றது போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஞான யோகத்தை சொல்லலாம், மனதின் சொல்லும்போது ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை காமம் அவனை மயக்குகிறது. அது எந்தெந்த நிலையில் இப்ப அதுல பார்ப்போம். காமம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம் அறியாமையின் உண்மையான அடையாளம். தெரியாம செஞ்சுட்டோம், அசுர குணம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அறியாமையின் உண்மையான அடையாளம் அதுதான். அப்ப நாம அந்த பௌதிக தன்மையோடு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு பொருள் மேலேயும் ஒரு உயிர் மேலேயும் காமம் வந்துட்டோம், பற்று வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம காமம் வந்துடும். அதுல இருந்து மீண்டு வரணும். எப்படி மீண்டு வரணும்னு பாருங்க. அது அமரும் இடம் அதுதான். என்ன சொல்ற, மனம். முதல்ல மனத்தை வச்சுப்போம். இப்ப நம்ம இப்ப இந்த கிளாஸ்ல உட்காந்து இப்ப கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம், இந்த பகவத்கீதை கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா நைட்டு என்ன சாப்பிடலாம், மனது அப்படிதான் ஓடும். நைட் என்ன சாப்பிடலாம், நாளைக்கு காலைல நம்ம என்ன ப்ரோக்ராம் இருக்கு, நாளைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத மனது ஓடிட்டு இருக்கோம். அது உத்தமமா அதி உத்தமமா இல்லைன்னா மோசமா, நீங்களே சொல்லி நினைச்சு பாருங்க. அது உத்தமமான செயலே கிடையாது. மனது அப்படிதான் போயின்னு இருக்கும். ஆனா மனதை ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்தி இந்த கிளாஸ உட்கார்ந்து
தெளிவா நாம புரிஞ்சுக்கும் போதுதான் அப்ப மனது கண்ட்ரோல் ஆக முடியும். மனதை கண்ட்ரோல் பண்ணாம நாம பகவத்கீதையை புக்கு படிச்சாலும் சரி, பெரியவங்களுடைய ஞான உதயம் கிடைச்சாலும் சரி, நமக்கு அந்த ஞானம் ஏறாது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வீழ்ச்சி தான் அடையும். மனதை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம செயல்படணும். இன்னைக்கு கூட ஒரு ஒரு நண்பர் வந்து பேசிட்டு இருக்கும்போது, ஆபீஸ்ல பேசும்போது, நான் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு விஷயம் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா அவர் வேற சிந்தனை எங்கேயோ போயிட்டு இருக்கு. நான் அவர் கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் கண்ணு வந்து வேற எங்கேயோ அலைபாய்ஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா மனது எப்படி அலைபாயுமோ கண்ணு அலைபாய ஆரம்பிச்சிடும். இதுதான் கண்ணுண்டு கண்ணு பேசுவாங்க இல்லைங்களா? கண்ணை பார்த்து பேசினாவே புரிஞ்சுக்கலாம். அப்ப மனசு எங்கேயோ போயிட்டு இருக்கு அவருக்கு. நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதப்பா. நான் என்ன பேசுறேனோ அதை காது கொடுத்து கேட்கணும்னா என் கண்ணை பாரு, என் கண்ணை பாரு, கண்ணை பார்த்து பேசு. அப்பதான் நான் சொல்றது உனக்கு விளங்கும். அப்பதான் மனது கண்ட்ரோல் ஆகும். அதை விட்டுட்டு மனதை எங்கெங்கயோ விட்டா உன் கண் பாரு என்ன பார்க்காது, எங்கெங்கயோ போய் பார்த்துன்னு கிடக்கும். அதனால யார் என்ன சொல்றாங்கன்றத முதல்ல அவங்க நோட் பண்ணுங்க. நோட் பண்ண அவங்க கண்ணை பாருங்க, அவங்களுடைய பாடி லாங்குவேஜை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்போ மனது கண்ட்ரோலா இருக்கும். அப்போ மனது எங்க இருக்கும் பாருங்க. மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணனா நாம ஒருநிலைப்படுத்தணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த கிளாஸுக்கு உட்கார்ந்து இருக்கோமா, அந்த கிளாஸை ஒருநிலைப்படுத்தி வேற எந்த ப்ரோக்ராம் இல்லாம ஸ்டாப் பண்ணி உட்காந்து கேட்கணும். அப்பதான் வந்து கரெக்டான மைண்ட் போகும். நமக்கு ஏதோ நம்ம லைஃப்ல டென்ஷன் இருக்கும், போகக்கூடிய ஆபீஸ் டென்ஷன் இருக்கும், ஃபேமிலி டென்ஷன் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா மேக்சிமம் அந்த 1 மணி நேரம் தவிர்த்து கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. அப்பதான் மனது கண்ட்ரோல். ஏன்னா அங்கதான் வந்து உட்காராம. அதே மாதிரி புலன்கள் அப்படிதான். கண்ணு, மூக்கு, காது, கை, இது எல்லாமே பாருங்க அலைபாய்ஞ்சுதான் இருக்கும். கண்ணு இங்க பாத்துக்கிட்டாலும் தெரியும், அங்க பார்க்கும், இங்க யார் வரா யாரு போறா இப்படி பார்த்துன்னு இருக்கும். அதுக்குள்ள நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு வெஜிடபிள் பிரியாணி பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒண்ணு பரோட்டா சப்பாத்தி ஏதோ பண்ணிடுவோம். அந்த ஸ்மெல் வந்து நம்ம மூக்குல ஏறும், சல்லுன்னு ஏறும் இல்லைங்களா? இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் புலன் கிளர்ச்சிதான். இப்ப நாம இதெல்லாம் வந்து அந்த காமம் உட்கார இடம். அது அடுத்த நிலை தூண்டும் மனதை வந்து அலைபாய் ஒரு இடம். அது புத்தி அப்படிதான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3மே வந்து காமத்தில் அமரக்கூடிய இடங்கள் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 41. தஸ்மாத் த்வம் இந்திரியாண்யாதௌ நியம்ய பரதர்ஷய ஆத்மானம் பிரஜதஹேனம் ஞான விஞ்ஞானத நாசனம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே பரத குலத்தின் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக என்ற. இப்ப அர்ஜுனுக்கு ஏன் இந்த உபதேசம் பண்றார் பகவான்? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே பற்றாயிட்டான். யார் மேல? சகுனி மேலேயும் சரி, துரியோதன மேலேயும் சரி, துரோணாச்சாரியார் மேலேயும் சரி, பீஷ்மர் மேலேயும் சரி, எல்லார் மேலேயும் வந்து அதிகமான பற்று வந்துடுச்சு. பற்று வந்ததுனாலதான் தன்னுடைய கடமையை என்னன்னு தெரியல, மறந்துட்டான். அதுதான் பகவான் சொல்றார். அது அந்த பற்று என்ன ஆகும்? அதான் வந்து அது மோகம் ஆகும்போது என்ன ஆச்சு பாருங்க. மோகத்துல இருந்து அப்படி காமமா மாறும்போது எனக்கு வேண்டாம், நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு 46வது ஸ்லோகத்துல முதல் அத்தியாயத்துல காண்டி மெச்சி கீழே போட்டு உட்காந்துட்டான், பேர்ல போய் உட்காந்துட்டான். அப்போ டெம்பர் ஆயிட்டான் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்ற, ஒழுங்குபடுத்தப்பட்ட பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலே அடிக்கணும், அடக்கி வச்சிடணும். ஞானத்தையும் அதன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. 41 சொல்றாரு. அதோட விளக்கம் பாருங்க, சாராம்சம் பாருங்க. எதிரி கட்டுப்படுத்த வேண்டும், அந்த காமத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அவன் தான் எதிரி, மிகப்பெரிய எதிரி அவன் தான். அந்த காமத்துக்கு ஆரம்பம் ஸ்டேஜ் என்ன? பற்று, மோகம். கட்டுப்படுத்துற புலன்களை எதிரியை அழித்து விடும். ஆனா கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் பாருங்க, பகவான் உணர்வோட சாப்பிடுற வாயால சாப்பிடுறோம், வாயால பகவான் ஹரிநாமத்தை சொல்றோம். அப்ப சொல்லும் போது பாருங்க, அப்ப புலன் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் ஆகும். காதால ஹரிநாமத்தை கேட்கிறோம், பகவான் நாமத்தை கேட்கிறோம், மூக்கால பகவானுடைய மலரை சுவாக்கிறோம், ஸ்மெல் பண்றோம், கண்ணை வந்து பகவான் விக்கிரகத்தை பாக்குறோம், கையை வந்து பகவானு தொட்டு அலங்காரம் பண்றோம், காது பகவான் கோவில சுத்தப்படுத்தி யூஸ் பண்றோம். அப்ப இந்த புலன்கள் புலன்களையும் எப்படி யூஸ் பண்றோம்? பகவானுக்கு மையப்படுத்தி செயல்படும் போது அப்போ கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்ப 4 விதமான சமுதாய தூண்கள், இது அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். 4வது அத்தியாயத்திலேயே 5வது அத்தியாயத்திலேயே வரும். இதை பத்தி 4 விதமான கட்டுப்பாடுகள், விதிகள் இருக்கு. 4 விதமான கட்டுப்பாடுகள்னா, ஒண்ணு புலால் உண்ணக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது. 2வது வந்து பாத்தீங்கன்னா
இது அதாவது போதை வஸ்துக்கள், சாராயம் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இன்னொரு அதாவது தவறான பாலுணர்வு இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்புறம் கேம்பிளிங், சூதாடுறது. இந்த 4மே 4 விதமான கட்டுப்பாட்டு விதிகளை ஃபாலோ பண்ணணும். இந்த 4 விதமான செயல்பாடு இது சமுதாயத்தோட 4 தூண்கள் சொல்லுது வேதம். நம்ம பகவத்கீதையும் அதான் சொல்லுது. இந்த 4மே சமுதாய தூண். இந்த ஒரு தூணை செரிச்சாவே போதும், நம்மளுடைய ஆத்மா பரிசுத்தமா ஆகாது, செயல்படாம போகும். அதனால இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ இருந்துட்டு போட்டோம், பிரச்சனையே இல்லை. இதுமே இருக்கக்கூடாது. இந்த 4 கட்டுப்பாடு விதியில் நம்ம ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா? அப்ப எதிரியை கொள்வோம், ஞானம், நான் ஆத்மா, இல்லைங்களா? 2வது அத்தியாயத்துல படிச்சோம், 11ல இருந்து 30 வரைக்கும் படிச்சோம். 2வது அத்தியாயத்துல என்ன சொல்றது? நான் உடல் அல்ல அப்படின்னு படிச்சோம். அப்ப நாம யாரு? பகவானுடைய ஆத்மா, ஜீவாத்மா. இந்த விஞ்ஞானம், நான் கிருஷ்ணரின் சேவகன், இதுதான் இந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுட்டா போதும். நான் நீ பகவானுக்கு நித்திய சேவன், பகவான் கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்தும் ஏற்படுத்தி, அன்பு சொந்தம் ஏற்படுத்திக் கொள்வோம், பகவான்கிட்ட உறவு கொண்டாடுவோம். 5 விதமான உறவு இருக்கு, இல்லைங்களா? பகவான் கிட்ட மனைவியா எடுத்துக்கலாம், சகோதரனா எடுத்துக்கலாம், அண்ணனா எடுத்துக்கலாம், எப்படி வேணா பகவானுக்கு உறவு கொள்ளலாம். அதுக்கு ரெடியா இருக்கிறார். மனைவியாவத்துக்கு ரெடியா இருக்கார் பகவான், கணவனாவத்துக்கு பகவான் ரெடியா இருக்கிறார். உண்மையான விடுதலை புலன்களை கட்டுப்பாட்டினால் அடையப்படுகிறது. புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், மனதை கண்ட்ரோல் பண்ணணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் நாமும் இந்த அத்தியாயத்துல முதல்ல படிச்சோம். என்ன படிச்சோம்? உடல் தளம், புலன் தளம், மனதளம், அறிவுசார் தளம், ஆன்மீக தளம். ஒரு படிக்கட்டியா போறோம். முதல்ல உடல் தளம், 2வது புலன்கள், 3வது மனது, 4வது அறிவுசார் புத்தி, அது ஆன்மீக தளம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் 42வது ஸ்லோகம் படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு ஸ்லோகம் தான், அது முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 42 படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபு. படிங்க. இந்திரியாணி பராண்யாஹுர் இந்திரியேப்யபனம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. கரெக்டா? நம்ம அந்த ரதம் பார்த்தோம் முதல்ல அந்த ஸ்லோகத்துல, இந்த அத்தியாயத்தில் ஆரம்பிக்கும் ரதத்தை ஒன்று பார்த்தோம், இல்லைங்களா? உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தவை, புத்தி மனதை விட உயர்ந்தது, மேலும் அவனே ஆத்மாவாகிய புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஆத்மான்றது அந்த ரதத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த குதிரையோட கடிவாளத்தை எது பிடிச்சிட்டு இருக்கு? புத்தி பிடிச்சிட்டு இருக்கு. அந்த கடிவாளம்ன்றது மனம். அப்ப அந்த குதிரைகள் எது? 5 புலன்கள், இல்லைங்களா? அந்த ஜட புலன்கள். அப்போ புலனோட உயர்ந்தது மனம், மனமோட உயர்ந்தது புத்தி, புத்தியோட உயர்ந்தது ஆத்மா. இது பகவான் ரொம்ப அழகா சொல்ற. இதான போன இதுல படிச்சோம், இல்லைங்களா? அது உடல் தளம், புலன் தளம், மனதளம், அறிவுசார் தளம், ஆன்மீக தளம், இல்லைங்களா? அப்போ இது படிநிலை பாருங்க. ஜடம் ஃபர்ஸ்ட்ல புலன்கள், மனது, புத்தி, ஆத்மா. இப்ப இந்த ஜடம் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா, இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு, அற்புதமான உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப 80 லட்சம் உயிர் வாழை தாண்டி தான் இந்த ஜடமே நமக்கு கிடைக்கும். இந்த உடல், அற்புதமான உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அற்புதமான உடல் கூட புலன்கள், 5 விதமான புலன்கள் நமக்கு இருக்கு. அந்த புலனை கண்ட்ரோல் பண்ணும், மனதை கண்ட்ரோல் பண்ணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணும். ஒரு ஆத்மா தூய்மை அடையுது. அந்த 9 விதமான ஹோல் இருக்கு நம்ம உடம்புல. அந்த 9 விதமான ஹோலையும், அதுதான் வாசற்படின்னு, வாசற்படி, அதாவது கேட்டு. அந்த 9 கேட்டும் பாருங்க, பிரகாசமான ஜொலிக்க ஆரம்பிச்சிடும், முகம் பொலிவு அடைய ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் பாருங்க, இன்னும் விரிவாக பார்க்கலாம். என்ன சொல்றாரு பாருங்க. பரமபுருஷ பகவானிடம் பூர்ணமாக சரணடைந்து புத்தியுடன், அதாவது புத்தியுடன் மனதை பகவான் கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபடுத்தினால் மனம் தானாகவே வலுவடைந்து மட்டுமின்றி பாம்பு போல வலுவுடைய புலன்கள் பல் பிடுங்கிய பாம்பு போல பாதிப்பு இல்லாதவே விடுகிறது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 43வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். இது என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் புத்தே பரமம் புத்வ சமத்வயாத்மானம் ஆத்மானம் ஜசிதி ஹத்ரும் மகாபாவம் காமரூபம் துராஸ்ததம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்க, இது கடைசி ஸ்லோகம். என்ன சொல்றாரு பாருங்க. இவ்வாறாக ஜட புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட
உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயலுடைய அர்ஜுனா தெளிவான ஆன்மீக புத்தியினால் பகவான் கிருஷ்ண உணர்கிறார் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள முடியும். சிம்பிளா சொல்லிட்டார் பகவான். என்ன சொல்றார்? இது அடக்கணும்னா ஆன்மீக தன்மையோட தான் அடக்கணும். புலன்களை அடக்கணும்னா ஆன்மீக தன்மை தான். பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது கண்டிப்பாக அந்த புலன்கள் கண்ட்ரோல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் ஆயிடும் இல்லைங்களா? அப்போ வெற்றி கொள்ள எளிய வழி என்னது? பகவத்கீதை. இந்த வேதங்கள் மூலியமாக ஆன்மீக தொடர்போடு நாம் குடிக்கும் போது அப்போ ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், ஆத்மாவின் சொரூப நிலையை உணர்தல், ஆன்மீகமான புத்தியின் உதவியோடு. ஏன்னா புத்தி வந்து 2 விதமான செயல்பாடும் பண்ணும். ஒண்ணு ஆன்மீகம் போகும், ஒண்ணு பௌதிக தன்மையும் போகும். அதை கண்ட்ரோல் பண்ணணும். புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். பகவத்கீதையை படிக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், பகவானுடைய வேதம் படிக்கணும், பகவானுடைய சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அப்ப காமத்தை ஈஸியா நம்ம வெற்றி கொள்ளலாம். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? பகவத்கீதையை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி தன்னை கிருஷ்ணனுடைய நித்திய சேவகனாக உணர்ந்து பகவான் கிருஷ்ணனை சார்ந்து செயல்பட்டு மிகப்பெரிய எதிரியான காமத்தை வெற்றி கொள்வோமாக. இதுக்கு யாரு இருப்பா? நரசிம்மசாமி இருக்கிறார். நரசிம்மசாமி அவர் இருந்தாவே போதும். அந்த நரசிம்மசாமி இருந்தாவே போதும். எல்லா விதமான அது நம்ம வீட்டுல நான் நிறைய பேர் வைக்க மாட்டேன்றாங்க. பகவானுடைய நரசிம்மசாமியோட போட்டோ வீட்டுல வைங்க, ரொம்ப நல்லது. எந்த ஒரு அந்த அந்த மோக பக்தியை நமக்கு வர, அதாவது மோகமான பக்தி கொடுக்க மாட்டோம் பகவானுக்கு. நல்ல பூர்ணமா அன்பு கொடுப்போம் பகவானுக்கு. எல்லா ஜீவராசி மேலேயும் அன்பு கொடுப்போம் நாம. அவருடைய போட்டோ வீட்டுல வைங்க, வச்சு அவருக்கு வணங்குங்க. ஹரே கிருஷ்ணா. இது கிளாஸ் நிறுத்திக்கலாம். சரி, இப்ப என்னென்ன படிச்சோன்றத ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம், ஒரு 5 நிமிஷம் பாப்போமா? அதாவது துறவு 1ல இருந்து 9 வரைக்கும் பார்த்தோம். என்ன துறவுன்னு பார்த்தீங்க? உண்மையான துறவுன்னா உடைமை உணர்வுலேருந்து விடுபட்டிருந்தல், அனுபவிக்கும் துறவி, அதாவது இயற்கையிலிருந்து விடுபட்டிருந்தல், செயல்களை நிறுத்துவதல்ல. ஆனா நம்ம செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அது நிறுத்தக்கூடாது. நம்ம குடும்பசனா இருக்கும், குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும், சம்பாரிச்சுதான் ஆகணும். எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். உடைமை உணர்வுல இருந்து விடுபட்டு இருக்கணும். இதுதான் நம்ம, அதுதான் உண்மையான துறவு நம்ம படிச்சது இல்லையா? கற்பனை பார்த்தோம் இல்லைங்களா? உண்மையான பொய், உண்மையும் பொய்யும் பார்த்தோம். பற்றின்மையை வளர்த்து கொள்ளும் உண்மையான வழி என்ன? பகவானை திருப்திப்படுத்துறது தான். அதாவது யோகத்தின் நிலைகள் 10ல இருந்து 16 வரைக்கும் படிச்சோம். என்னது? வாழ்வதற்கான 2 தேர்வுகளுக்கு பாவம், பாவம் இல்லைங்க. பௌதிகமான மக்கள் யாரு? கர்மிகள். கர்ம காண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல சகாம கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்துல பக்தி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம படிச்சோம் சரிங்களா? இது 3 ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை பாருங்க. உதாரணம் அமைப்பதற்காக நாம் எப்படி இருக்கணும்? சுய ஒழுக்கத்தோட நாம உதாரணம் காட்டணும். பகவானும் என்ன பண்றாரு? யோகமாயா சக்தியில பகவான் அவதாரம் கொடுக்குறாரு. அவர் கடமை அவர் கரெக்டா செய்யறார். இது அடுத்த அத்தியாயத்திலும் தொடரும். ரொம்ப அழகா சொல்லுவார். உபதேசத்துக்கு முன் தகுந்த சுய ஒழுக்கம் இருக்கும் நமக்கு. அது மகனுக்கு சொல்றதான சரி, மனைவிக்கு சொல்றதான சரி, தன்னுடைய சமுதாயத்துக்கு சொல்றதான சரி, நீ ஒழுக்கமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப ஆன்மீக வாழ்வில் மாபெரும் சவால் என்னன்னு பாருங்க. எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது? இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து வீழ்த்துவது? அர்ஜுனன் கேட்ட கேள்வி இல்லைங்களா? அப்போ புலன் கட்டுப்பாடு, மனம் வந்து ஜபத்தால பண்ணணும், பகவான் நாமத்தை சொல்லியிருக்கணும், புத்தி வந்து ஆன்மீக அறிவு, கீதையை படிக்கணும், பாகவத படிக்கணும், உபநேசங்களை கேட்கணும் இல்லைங்களா? புத்தி செயல்படும். ஆன்மீகம் காமமும், அன்பும் காமம் பார்த்தோம். காமத்தின் நிலைகளை வகையில 3 விதமா பார்த்தோம். நெருப்பில் சுற்றி உள்ள புகை பார்த்தோம், கண்ணாடி தூசி படிந்துள்ள அடுக்க பார்த்தோம், கருவில்ல குழந்தைகளை பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவ 16ஆம் பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरभक्त वृंद की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எல்லாருக்கும் உங்க போன்ல நான் லைன்ல வருவேன். வந்துட்டு நாளைக்கு கேட்பேன் கொஞ்சம் எந்தெந்த கிளாஸ் நம்ம எடுக்கலாம், எந்தெந்த டைம் எடுக்கலாம்ன்றதை நாளைக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அடுத்த மாசம் இருந்து நான் லெவல் 1 கிளாஸ் எடுக்க போறது இல்லை. எடுக்கிறதுக்கு இன்னொரு மாதாஜி வந்து எடுக்க போறாங்க. எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, அதனால கொஞ்சம் நம்ம அடுத்த மாசம் கிளாஸ் நான் எடுக்கல. அதனால நான் போய் ஃப்ரீயா தான் இருப்பேன். லெவல் 2 2ஆ பிரிக்க போறோம். 2ஆ பிரிச்சு உங்களுக்கு எந்த டைம்ல எடுக்கலாம் அப்படின்றத நீங்க சொன்னீங்கன்னா அந்த டைம் எடுக்கலாம். இல்ல 8ல இருந்து 9ஆ, இல்ல 7ல இருந்து 6ஆ, இல்ல 5ல இருந்து 6ஆ அப்படின்றத நீங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் எல்லாருக்கு நம்பருக்கு நான் வரேன்.
நீங்க சொன்னீங்கன்னா அது எதுல பிரதானமா இருக்கோ நம்ம முடிவு பண்ணலாம். இந்த 2 நாள்ல முடிவு பண்ணலாம். நாளைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் உங்க லைன்ல வரேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட் என்ன இருப்பீங்களா? நிறைய பேர் போயிட்டாங்க போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, நான் அப்புறம் உங்களை போன்ல லைன்ல பிடிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு டைம் கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே போகலாம். இல்ல வாரத்துக்கு 2 நாள் மட்டும் கிளாஸ் எடுக்கணும், ராத்திரி 2 நாள் எடுக்கலாம். இல்ல டெய்லி எடுக்கல 5 நாள் இப்ப எடுத்த மாதிரி எடுக்கனாலும் எடுக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்க சாய்ஸ் நீங்க எல்லாம் சொல்லுங்க. பிளான் பண்ணி வச்சுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜி, நான் ரவிசங்கரி பேசுறேன். சொல்லுங்க. ரவிசங்கரி பேசுறேன். நாளைக்கு வந்து நான் வந்து ட்ரிப்ளிகேன் பாசாதி கோயிலுக்கு போவேன். நீங்க எத்தனை மணிக்கு பேசுவீங்க ஜி? டே டைம் தான் மாதாஜி பேசுவேன். ஓ, பாசா கோயில் போவீங்களா? நானும் வருவேன் நாளைக்கு. அந்த நேரம் பாசாதி கோயிலுக்கா? எத்தனை மணிக்கு ஜி நான் வரேன்? நான் அம்பத்தூர்ல இருந்து வரணும். என்ன மாதாஜி? அம்பத்தூர். ஓ, அம்பத்தூர்ல இருந்து வரீங்களா? சரி. நீங்க சொல்லுங்க, நான் வந்து அப்பயே பேசிடுறேன். ஓகே ஓகே. ஆனா 6 மணில இருந்து அங்கதான் இருப்போம் மாதாஜி. 6 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருப்பாங்க தான் இருப்பேன். 9 மணி வரையா? 8 வரைக்கும் இருப்பேன். சரி, ஓகே. எந்த நரசிம்ம சன்னதியா இல்ல பாசாதி சன்னதியா? போன் நம்பர் தாங்களே ஜி, நாங்க வந்து போன் பண்றேன். நான் மேக்சிமம் நரசிம்ம சன்னதி இல்ல மெயின் சன்னதியில தான் உட்காந்துன்னு இருப்பேன். நான் வந்து வளர்ந்ததெல்லாம் ட்ரிப்ளிகேன் ஜி, அதால ஆஃபர் நான் அங்க போவேன். ரெகுலர் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு கேட்டேன். அப்படி இல்ல ஜி, நீங்க சொன்னீங்கன்னா நான் 5:30 மணி ட்ரெயினும் பிடிப்பேன், 5:30 மணி பஸ்ஸும் பிடிச்சிடுவேன். சரி சரி. நான் வந்துடுறேன், காலை ஏர்லி மார்னிங்கே வந்துடுறேன். ஒரு 6:30 வந்துடுறேன். 5:30 பஸ் பிடிச்சேன்னா 6:30 7க்குள்ள வந்துடுவேன். இப்போ மார்னிங்கா? மார்னிங் தான் ஜி. இல்ல எனக்கு மார்னிங். நான் ஈவினிங் தான் சொல்றேன். எப்பவுமே ஈவினிங் தான் இருப்பேன். ஏன்னா பாகவதம் கிளாஸ் எனக்கு காலையில. எனக்கு வர முடியாது. சரி, நான் போன்ல பேசுறேன் ஜி. நான் எப்போதுமே மார்னிங் தான் போவேன். எனக்கு வந்து பிகாஸ் ஆஃப் த 61 இயர்ஸ் ஒரு 11 o'clock எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். சரி, நான் பாக்குறேன், முயற்சி பண்றேன். மாட்டேன் காலைல வர முடியுமான்னு பாக்குறேன். ஓகே ஜி, ஓகே ஜி. இந்த நம்பர் தான் எந்த ரவிசங்கரி 9043989674. ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க்யூ ஜி. இல்லாட்டி நான் போன்ல பேசுறேன். நமஸ்தே பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி. பிரபுஜி, எனக்கு இந்த அசுர குணம் அந்த தெய்வீக குணம் சொன்னீங்க இல்லையா? என்ன பிரபு? அசுர குணம்? அசுர குணம், தெய்வீக குணம். அது என்னென்ன குணம் சொல்ல முடியுமா? நீங்க அப்புறமா இல்ல ஒரு சார்ட் கூட போட்டு பிடிச்சீங்கன்னா பரவாயில்ல. எதெல்லாம் அசுர குணம், எதெல்லாம் தெய்வீக குணம்? ஓ, அப்படி சொல்ல. எது அசுர குணம், எது தெய்வீக குணம் சொல்லிட்டு எனக்கு கொடுத்தீங்க நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க இல்லைங்களா? ஆமா பிரபுஜி. அவசரம் இல்ல, நீங்க அப்புறமா ப்ரிப்பேர் பண்ணி கூட கொடுங்க. சரிங்க பிரபு. சரிங்க. உங்க பேர் பிரபு? சாமி இல்லைங்களா? சரி, நான் போன்ல வரும்போது வெளியே சொல்றேன். அது என்ன சார்ட் போட்டு வைப்பேன். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்னா கூட நீங்க போன்ல கேளுங்க. ஆனா எது கேட்கறதாலும் நீங்க வந்து கீதையை சம்பந்தப்பட்டு கேளுங்க. அதாவது இந்த மாதிரி பர்சனல் விஷயம்லாம் சில பேர் பேசுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து ஆன்மீக சம்பந்தமா, கீதை சம்பந்தமான கொஸ்டின், வாழ்க்கையில எப்படி அதை மேன்மை அடையணும்ன்றது மட்டும் கேள்வி கேட்கணும். நான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிளாஸ் அதுக்கு போன்ல பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.